ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபிஷ் வாங்க போகிறோம். என்ன ஃபிஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் நல்லா தெளிவாக சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் வச்சிருக்கிற தொட்டியோட சைஸ் சின்னது தான், அதனால ஜீப்ரா கப்பீஸ் அது போல் எதனாவது ஃபிஷ் வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதனால நம்ம கிட்ட ஃபைட்ரு, கப்பீஸ், ஏஞ்சல் ஃபிஷ் இது 3 வெரைட்டியும் இருக்குது. அதனால ஜீப்ரா மட்டும் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்ரா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போனோம். நாங்கள் வந்த நேரமோ என்னவோ தெரியல, அப்போதான் நிறைய ஃபிஷ்லாம் இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளுக்கு தேவையான ஒரு கப்பீஸ் அண்டு 2 ஜீப்ரா ஃபிஷ் வாங்கிட்டோம். அது 2 வாங்கினது மட்டும் இல்லாமல் லைவ் பிளான்ட் அண்டு ஃபிஷ் நெட்லாம் வாங்கியிருக்கோம். அதை பற்றின ஃபுல் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு ஃபிஷ் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தான் பண்ணுங்களேன். பாய்.